ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கிலீஷ் ஃபோனிக்ஸில் குரூப் 1 லெட்டர்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த ஆர்டரில் நம்ம 4 லெட்டர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ரிமைனிங் இருக்கிற 2 லெட்டர்ஸோட சவுண்ட்ஸை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெட்டர் ஐ. ஐ சவுண்ட்ஸ் இ அண்ட் ஐ, பட் பேசிக்காக நம்ம ஐயோட சவுண்டு இ இ இ இ இ இ. சம்டைம் இட் கம்ஸ் ஆஸ் ஐ. ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸ்கிரீம், ஐ ஃபார் ஐஸ்கிரீம் தான் சொல்கிறோம். ஈஸ்கிரீம்னு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறதில்ல. அது ஏன் சொல்கிறோன்ற ரீசனை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் ஐயோட சவுண்டு ஈன்னு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க், இங்க், இக்லூ, ஈஸ்வரி. பார்த்திங்கன்னா ஈ சவுண்டு வரும். ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் ஈ சவுண்டு. எப்பப்பெல்லாம் ஐ சவுண்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐன்றது ஒரு வவ்வல். நம்ம அதில் நமக்கு நல்லாவே தெரியும் ஐன்றது ஒரு வவ்வல். ஐ இன்னொரு வவ்வல் ஈ கூட பிளண்ட் ஆகும் போது ஐ சவுண்டே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸ், ஐஸ்கிரீம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஐஸ். அதில் ஐ வவ்வல், சி கன்சோனன்ட், ஈ வவ்வல், ஐஸ். நெக்ஸ்ட்டு கைட், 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 ஹைட், லைட். இதே எக்ஸாம்பிள் சிவிசி வேர்ட்ஸ் இல்லை சிவிசிசி வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. கன்சோனன்ட், வவ்வல், கன்சோனன்ட், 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 வவ்வல், கன்சோனன்ட் பார்க்கும்போது ஹிட்ஸ். இது மாதிரி பார்க்கும்போதுன்னா ஹிட்ஸ், இட்டு சவுண்டு தான் வரும் பாருங்க. ஹிட்ஸ், பிட், சிட், லிட் பார்க்கும்போது இட்டு சவுண்டு தான் வருது. ஸோ ரெண்டே ரூல்ஸ் தான் ஐஸுக்கு. ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்கில் ஈ சவுண்டு, தென் வவல் கூட பிளண்ட் ஆகும் போது மட்டும் ஐ சவுண்டு வரும். ஓகே, எண்டிங்கில் ஈ சவுண்டு ஈ சவுண்டு தான் வரும், ஐ சவுண்டு வராது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற லெட்டர் என். என் சவுண்ட்ஸ் ந ந ந ந ந ந ந. பேசிக்காக என்னோட சவுண்டு ந, பட் இட் ஆல்சோ ஹேஸ் 2 சவுண்ட்ஸ். ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்கை பொறுத்து தான் நம்ம சவுண்ட்ஸை பார்த்துட்ருக்கோம். லைக்வைஸ் பார்க்கும்போது என் ஹேஸ் 2 சவுண்ட்ஸ், 2 சவுண்டு இருக்குது. ந அண்ட் இன் எப்பப்பெல்லாம் வருதுன்னு பார்ப்போம். ஸ்டார்டிங்லேயும் நாவும் வரும், இன்னும் வரும். எக்ஸாம்பிள் நாப், நாப், நைஸ், நைஸ், நோஸ், நோஸ், நெட், நாட்டி, நாட்டி, நைட், நியர் பார்க்கும் போதிங்கன்னா நாப், நாட்டி, நைட். அதே மாதிரி பார்க்கும்போது நே சவுண்டு வருது பாருங்கள். நெட், நெட், நோஸ், நியர் பார்க்கும்போது இன் சவுண்டு வருது பாருங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் நே சவுண்டு வரும், இன் சவுண்டு வரும். எண்டிங்கில் இன் சவுண்டு மட்டும்தான் வரும். எண்டிங்கில் இன் சவுண்டு மட்டும்தான் வரும். எக்ஸாம்பிள் டின், பென், மென், வேன், பேன், சான், சின், பின் பார்க்கும்போது மின் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன் சவுண்டு மட்டும்தான் வருது. ஸோ இப்போ நம்ம குரூப் 1 லெட்டர்ஸில் உள்ள எல்லா சவுண்ட்ஸும் பார்த்துட்டோம். ஸ்டார்டிங் அண்ட் பேசிக்காக ஒன்று புரிஞ்சுக்கணும், ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்கில் என்னென்ன சவுண்டு வருதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா போதும் நமக்கு. அதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். 2 லெட்டர் வேர்ட்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஆஸ், ஆன், ஆட், ஆப், இஸ், இன், இட், இப். இன்னும் சவுண்ட்ஸும் இருக்குது. இம்ப், ஸ்ட், ஸ்ப இதெல்லாம் வரும். இதெல்லாம் டயக்ராஃப்ஸில் பார்ப்போம் நம்ம. அதனால் நான் இந்த லெட்டர்ஸை மட்டும் 2 லெட்டர் வேர்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஈஸியாக நீங்கள் அவங்களுக்கு இது பண்ணிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு 3 லெட்டர் வேர்ட்ஸு சாட், பேட், சிட், பிட், சாப், நாப், டேப், டிப், பேன், பின், சின், டின், சிப் சொல்லலாம், சிப். நான் இது குரூப் 1 லெட்டர்ஸை மட்டும், இந்த 6 லெட்டர்ஸை மட்டும் வச்சு இதை பிளண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். எக்ஸாம்பிள்ஸ்க்கு நிறைய சொல்லலாம். மாஸ்,
வாஸ்லாம் சொல்லலாம். ஆனால் நம்ம அதெல்லாம் இன்னும் படிக்கல, அதனால் நம்ம இதை மட்டும் சொல்லியிருக்கேன். பசங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த 2 லெட்டர் வேர்ட்ஸ் ஈஸியாக அவங்க பிளண்ட் பண்ண கற்றுக்கிட்டாங்கனாலே இதை ஈஸியாக படிச்சிருவாங்க. சாட்டுன்னு படிச்சிருவாங்க, குயிக்காக படிச்சிருவாங்க. ஸோ 2 லெட்டர் வேர்ட்ஸை ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு 3 லெட்டர் வேர்ட்ஸை சொல்லி கொடுங்க. இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸிங்லே இருக்கணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும் பசங்க. நீங்கள் நிறைய ஒர்க் ஷீட்ஸ் கொடுத்து எழுத வைக்கணும், அதே மாதிரி சர்க்கிள் பண்ண வைக்கணும், ஸ்கொயர் பண்ண வைக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் பசங்களுக்கு நல்லா ஈஸியாக அவங்க பண்ணுவாங்க. 1 or 4 ஒர்க் ஷீட்ஸ் வரைக்கும் பண்ணாங்கன்னா கூட போதும், அவங்களுக்கு ஈஸியாக லேர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம இப்போ குரூப் 1 லெட்டர்ஸ் முடிச்சிட்டோம். இது உங்களுக்கு ஈஸியாக, நான் சொல்கிற வே வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனி கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.